ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே வீட்டில் சேஃபாக இருங்க, தேவையில்லாமல் வெளியில் போகாதீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்லைம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வீடியோவில் ஒரு சஜஷன் கேட்டிருந்தேன் எல்லாருக்கிட்டையுமே, நம்ம சேனலில் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் அப்போ கேட்கும்போது சில குட்டீஸ் எனக்கு சொன்னாங்க, அக்கா ஸ்லைம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போயும் சொல்லியிருந்தேன் அவங்கக்கிட்ட, நான் இதெல்லாம் வாங்கலை, நான் வாங்கிட்டு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக போய் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு நிஜமாலே நான் இது வரைக்கும் ஸ்லைம் வாங்கினதே கிடையாது. நீங்கள் கேட்டிங்க அப்படின்றதுக்காக நான் ஸ்லைம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். யூடியூப்லேயே நிறைய பேர் அதை வச்சு வீடியோ பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது ஸ்லைம் அப்படின்ற எதுக்கு அப்படின்னா, இது பர்பஸ்லாம் கிடையாது. இதை வச்சு நம்ம எதுவும்லாம் பண்ணலாம் முடியாது, கிராஃப்ட்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்குலாம் இல்லை. இது டோட்டலி ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான். இதை வச்சு நம்ம விளையாடலாம், நம்ம ஒரு மாதிரி நம்ம மைண்டு எல்லாமே ரிலாக்ஸ் ஆகும். நம்ம எவ்வளோதான் ப்ரெஷர்லேயோ இல்லை ஸ்ட்ரெஸ்லேயோ இல்லை ஒர்க் லோடு அதிகமாக இருந்தாலோ இதை வச்சு நம்ம விளையாடும் போது நம்ம பெரியவங்க கூட சின்ன பசங்களாம் கொஞ்சம் நேரத்துக்கு மாறிடுவாங்க. நான் அதை சீரியஸாக நானுமே அதை ரொம்ப ஃபீல் பண்ணேன். இது நான் போய்ட்டு வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் கேட்டிங்க அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு எனக்கு நான் கொஞ்சம் நேரம் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்ற ஃபீலிங்கே எனக்கு இல்லை. அதை நான் மறந்துட்டேன் இது கூட விளையாடும் போது. அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி நம்ம அதை கீழே போட்டு அதை தள்ளும் போது கையில் ஒட்ட மாட்டேங்குது, எதுவுமே ஆகலை. ஒரு மாதிரி செம்ம ஃபீலிங்காக இருந்துச்சு அது விளையாடும் போது. இது அந்தளவுக்கு எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல, பட் கொஞ்சம் கூட கையிலேயே ஒட்டாமல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நான் அது ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு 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 விளையாடிட்டு இருந்தேன். இப்போ இந்த கையில் வச்சு இதை ஷேக் பண்ணும்போது நான் லைட்டாக தான் ஷேக் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ அது பாப்பப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு? அவ்வளோ நல்லா அவ்வளோ சாஃப்டாக, அது நம்ம லைட்டாக ஷேக் பண்ணாலே அந்த அளவுக்கு ஷேக் ஆகுது. அந்த அளவுக்கு அது ரொம்ப ஈஸியாக மூவ் ஆச்சு. இதோட ரேட் என்னென்னா, இந்த சின்ன பாக்ஸ் நான் 20 rupees தான் வாங்கிட்டு வந்தேன். நான் இன்னும் சில கலர்ஸ் வாங்கிட்டு வந்தேன், நான் அது காமிக்கிறேன் நான் அதுக்கப்புறமா இன்னொரு வீடியோவில். இது 20 rupees. எனக்கு ஆக்சுவலி இந்த பர்பிள் கலர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரட் கலர்னே பர்பிள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு பர்பிள் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ஒயிட்டில் இந்த பர்பிள் எனக்கு போட்டதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் என்னென்ன கலர் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் அதில் ஸ்லைம் கிடச்சிதுன்னா நான் அதையும் வாங்கி உங்களுக்கு பிடிச்ச கலர்லேயே நான் காமிக்கிறேன். நீங்கள் யாருன்னா ஸ்லைம் வாங்கி இந்த மாதிரி விளையாடிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி விளையாடினது இல்லைன்னா அதை சொல்லுங்கள். நான் நம்ம கிவ் அவே போகுது இல்லைங்களா, எனக்கு இது வாங்கின பிறகு தான் எனக்குமே தோணுச்சு, இதுவுமே ஒரு நம்ம 10 கிஃப்ட்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அந்த 10ல் ஸ்லைமும் ஆட் பண்ணலாம், பெரிய பாக்ஸ் கூட ஆட் பண்ணலாம், எப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தோணுச்சு. உங்களுக்கு இந்த கிஃப்ட் ஐட்டமில் ஸ்லைம் வேணுமா அப்படின்னு சொல்லுங்கள் உங்ககிட்ட இல்லாதவங்க கிட்டலாம். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலரும் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி குத்தி குத்திலாம் விளையாடிட்டு இருந்தேன். ஆக்சுவலி அது கொஞ்சோண்டு கட் ஆகுது, ஆனாலுமே டக்குன்னு அது செட் ஆகிடுது. சூப்பராக இருந்துச்சு, செம்ம. அந்த ஜெல்லி டைப் ஸ்லைம் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நான் இன்னொரு ஸ்லைமும் வாங்கினேன். அது அந்த ரொம்ப மட்டு ஸ்லைம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. வாட்டர் ஸ்லைம் கிடையாது, அது பபிள்ஸ்லாம் வரும். இதில் அந்தளவுக்கு பபிள்ஸ் வரல. இன்னொன்று வாங்கினேன், நான் அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது அப்படியே கீழே போட்டு இந்த மாதிரிலாம் சுற்றிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் இதிலே விளையாடிட்டு இருந்தேன். ஆக்சுவலி அது இன்னொன்று நம்ம வாங்கிட்டு வந்தோம், அதை எடுத்து பண்ணணும் அப்படின்னே இல்லை. எனக்கு வீடியோ போகிறதுமே மறந்தே போச்சு. நான் வீடியோ போகிறதே ஞாபகமே இல்லாமல் நான் மாட்டு வீடியோவும் அங்கே ஆன் பண்ணிவிட்டு நான் மாட்டு இந்த மாதிரி பார்த்துட்டே இருந்தேன். இதில் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் நிறைய வீடியோ இதுக்கே கட் பண்ணிட்டேன், ஏன்னா ரொம்ப நேரம் போயிடுச்சு அப்படி சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் ரொம்ப நேரம் கழிச்சு, ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோஸ் இருந்துச்சு, நான் அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த மட் ஸ்லைம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்தேன். இது கொஞ்சம் பெரிய பாக்ஸ், இது 50 rupees. இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அதை விட.
ஒரு மாதிரி ரெட் கலரில் இருந்துச்சு. இது எப்படின்னா நல்லா திக்காக இருந்துச்சு, ஆனால் இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கையில் போட்டு அந்த மாதிரி ஜெல்லி மாதிரிலாம் அப்படியே ஓடாது, ஆனால் இது வந்து திக்காக இருக்கும். இதுவுமே நல்லா இருந்துச்சு. இவங்க பாருங்கள், நான் அப்படியே அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்த ஷேப் அப்படியே நிற்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஜிகனா டைப் மாதிரி கொஞ்சம் உள்ளே வந்து அந்த உங்களுக்கு தெரியுதா வீடியோவில் கோல்டன் கலரில் அங்கங்கே வந்து அந்த இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது இருந்துச்சு. பட் நிறையலாம் போடல. ஆக்சுவலி இந்த ஸ்லைமில் வந்து நிறைய டைப் ஆஃப் ஸ்லைம் இருக்குது. ஜெல்லி ஸ்லைம், வாட்டர் ஸ்லைம், மட் ஸ்லைம், க்ரன்ச்சி ஸ்லைம். எனக்கு தெரிஞ்சது இதெல்லாம் தான் இன்னும் கூட இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பால்ஸ்லாம் போட்டு நிறைய அந்த ஸ்டாரான கலராக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமும் உள்ளே போட்டிருக்கோம். ஸோ வந்து அது நல்லா விசிபிளாக இருக்க மாதிரி எக்கச்சக்க டைப் இருக்குது. நிறைய இது இருக்குது, கிளியர் ஸ்லைம் அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதில் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். சில பேர் அது மாதிரி இல்லாமல் விளையாடிருக்காங்க. நான் இதையுமே ரொம்ப நேரம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்து விளையாடிட்டு இருந்தேன். ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அப்புறமா இன்னுமே நிறைய வாங்கலாம், கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நம்மளுக்கு அப்படின்லாம் தோணிட்டு இருந்துச்சு. நான் இந்த மாதிரி இழுத்து பார்த்துட்டு இருந்தேன். இது அப்படியே இழுக்க வந்துட்டே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். சரி, நம்ம ஸ்லைமில் உங்களுக்கு வேறு என்னென்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அதெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு ஹோம்மேட் ஸ்லைம் வேணுமா? ஆக்சுவலி நான் இதுக்கு வாங்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக ட்ரையும் பண்ணி பார்த்தேன். ஏன்னா வந்து சரி வாங்காமல் நம்ம வீட்டில் பண்ணுறது கூட காமிக்கலாம், அதை பார்த்தாலும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்கள் அந்த வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, நான் அதுவும் உங்களுக்காக போடுறேன். எல்லா மெத்தட்லேயும் ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி ஸ்லைம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இது ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் ஆக்சுவலி இதை ரொம்ப உள்ளெல்லாம் போட்டு நான் அமுக்குனேன். பட் வந்து சீரியஸாக இதுவும் மிக்ஸே ஆகலாம், அந்த அளவுக்கு அது வந்து தனியாக வந்துச்சு. ஏன்னா ஜெல்லி ஸ்லைம் வந்து அந்த அளவுக்கு இந்த மட் ஸ்லைம் கூட வந்து மிக்ஸ் ஆகலை. பட் வந்து ஜெல்லியே நம்ம போட்டோன்னா ரெண்டு ஒரே மாதிரியான ஸ்லைம்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மிக்ஸ் ஆகும். ஆனால் இந்த ரெண்டு ஸ்லைமையும் நான் வந்து எப்படியோ போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் கடைசியில் வந்து தனித்தனியாக நம்ம கொஞ்சம் எடுத்தோன்னா வந்துடுது தனியாகவே சூப்பராக, கொஞ்சோண்டு கூட அதோட ஒட்டாமல் அதுவும் தனித்தனியாக வந்துடுச்சு. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு இதுவும் பிடிச்சிருந்துச்சு. இது பாருங்கள், நான் ஆக்சுவலி இப்போ இது மாதிரி மேலே போட்டு அந்த மாதிரிலாம் எடுத்தேன். திருப்பிலாம் கூட போட்டேன். பட் வந்து ஒட்டவே இல்லை. நான் திருப்பி எடுக்கும் போது ஈஸியாக வந்துடுச்சு. எனக்கு அதுவும் பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ஆக்சுவலி இந்த ஜெல்லி ஸ்லைம் தான் அந்த மட்டை விட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அது அப்படியே அது கையில் இப்படி போட்டு நம்ம கொஞ்சோண்டு கையை ஷேக் பண்ணாலே ஆடிட்டே இருந்துச்சு அப்படியே. உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் ஸ்லைம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் எனக்கு. நம்ம அதுவும் வாங்கி நம்ம சேனலில் வந்து அது வீடியோ போடலாம். அதுக்கப்புறமா சரி ஓகே, இவ்வளோ வாங்கிட்டோம், இதில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் பண்ணணுமே. நம்ம வேறு கிராஃப்ட் சேனல் வச்சுருக்கோம். சரி இதை வச்சு எதனாச்சும் யூஸ்ஃபுல்லாக எதனா பண்ணி பார்க்கணும், இல்லை எதனா ஒரு கிராஃப்ட் பண்ணணும் இப்படின்னு ரொம்ப தோணிட்டு இருந்துச்சு. நான் ஆக்சுவலி வீடியோ எடுக்கலை, ஆனால் பூ அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு இருந்தேன். நான் பூ மாதிரி செய்ய முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஜெல்லியில் ட்ரை பண்ணேன். பட் ஜெல்லியில் வந்து லைட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறமா எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என் பாப்பா பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தா. அதனால் நான் என்ன பண்ணேன், அவகிட்டே அப்படி பேசிட்டேன். ஆனால் நான் கொஞ்சம் கை வைக்க விடலை, எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் நான் அவளை கை வைக்க விடலை. இந்த மாதிரி வந்து ஏ போட்டு காமிச்சிட்டு இருந்தேன், அப்புறம் பி போட்டுட்டு இருந்தேன், கொஞ்ச நேரம் சீலாக போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணேன். அப்புறம் இந்த ஜிகினா மாதிரி என்கிட்ட கோல்டன் ஸ்டோன்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டு அது உள்ளே போதா இல்லை அது எடுக்கும் போது எப்படி ஒட்டிட்டு வருது அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் போடும் போது அது ஒட்டவே இல்லை. ஆக்சுவலி மட்டு ஸ்லைமில் ஈஸியாக வந்துடுச்சு. கையை வச்சு நான் இப்படி தள்ளினாலே வந்துடுச்சு. ஜெல்லி ஸ்லைம்லேயும் ஈஸியாக வந்துடுச்சு. கொஞ்சோண்டு அது ரொம்ப தண்ணியாக இருக்கவே அப்படி இருந்துச்சு. ஆனாலும் ஒன்றா நம்ம எடுத்தோன்னா ஈஸியாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நான் ஸ்கெட்ச் வச்சு எழுதி பார்த்தேன், அப்பயுமே சூப்பராக இருந்துச்சு. எழுதவே முடிஞ்சிருச்சு கொஞ்சம். பட் அது கொஞ்சம் வாட்ரி இது மாதிரி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து ஸ்கெட்ச் தெரியலை. பட் வந்து நான் எழுதுனா ஓரளவுக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு தெரியுதா,
சப்ஸ்கிரைப் டு லெட்ஸ் கலர் அப் அப்படி சொல்லி எழுதியிருக்கேன் நான் இதில். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சரி இதை எடுத்து பார்த்தேன், இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி இது எப்படி அலையுது அப்படி சொல்லிட்டு பார்த்தேன். ஆக்சுவலி நீங்கள் அப்படியே கை வச்சாலே டோட்டலாக வந்து போர்டில் எப்படி போகும் அந்த மாதிரி சூப்பராக போயிடுச்சு. போர்டில் நம்ம லைட்டாக சாக் பீஸில் எழுதிட்டேன் அந்த மாதிரி. அப்புறம் இந்த மாதிரியும் எழுதி பார்த்தேன், லைக் ஷேர் கமெண்ட் அப்படி சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். எனக்கு ரொம்ப நேரம் நான் விளையாடின வீடியோ எடுக்காமல், பட் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ எவ்வளோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வேறு என்ன மாதிரி வேணும்னு சொல்லுங்கள், இல்லை வேறு இந்த மாதிரி வேண்டாம் இல்லை இந்த மாதிரி போடுங்க, இது வந்தாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.